இந்த வீடியோவில் ரெண்டு வெவ்வேறான சூழ்நிலையில் ரெண்டு தாயோடைய லவ்வை பற்றி தாங்க இந்த வீடியோ பார்க்க போகிறீங்க. ஒரு குட்டி நாய் இறந்து போய் கிடந்ததுங்க. ஆனால் அதோட தாய் பார்த்தீங்கன்னா எந்த வண்டி ஏறிடக்கூடாதுன்னு ரொம்பவே போராடிங்க வந்ததுங்க. போகிற வர வண்டி எல்லாத்தையும் தன்னோட குட்டி மேலே ஏறிடக்கூடாதுன்னு குலைச்சிட்டே இருக்குதுங்க. அதை பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. கோயம்புத்தூர் மாவட்டம் பெரியநாயக்கம்பாளையம் தீயணைப்பு வீரர்களுக்கு போர்வெல்லில் நாய்க்குட்டி ஒன்று விழுந்ததாக கால் வந்துச்சு. விரைந்து சென்ற எங்கள் வீரர் போய் காப்பாற்றும் போது ஒரு நாய் அங்கேயே சுற்றி வந்துட்டு இருந்துங்க. என்னென்னு எங்களுக்கு ஒன்றும் புரியல. அப்புறமா ஒரு வழியாக காப்பாற்றி மேலே வச்ச உடனே தான் புரியுது அது அந்த குட்டியோட தாய்ங்க. அதோட பாசத்தை எப்படி வெளிப்படுத்தி நீங்களே பாருங்க. கடைசியில் அந்த குட்டி எங்கள் வீரர்களுக்கு நன்றி சொல்லும் விதமாக ஒன்று பண்ணுச்சுங்க. அவ்வளோ அழகாக இருந்துங்க.